நான் சௌமியா. நம்ம இன்னைக்கு இன்ஃபோ சௌமியா சேனலில் ஃபீனிக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபீனிக்ஸ்னால் சென்னையில் இருக்க ஃபீனிக்ஸ் மால் இல்லை, ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோமே. ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டிருக்கோம். ஃபீனிக்ஸ் பறவை மனித நாகரீகத்தின் தொடக்கத்திலிருந்து, அதாவது ஹியூமன் சிவிலைசேஷன் ஸ்டார்டிங்கில் இருந்தே மனிதர்களால் பாராட்டப்படுற ஒரு பறவையாகும். இது மேலும் உயர்வையும் மதிப்பையும் வெற்றியையும் குறிக்கிற பறவையாக இருக்குது. ஃபீனிக்ஸ் பறவை நாகரிகத்தின் தொடக்கத்திலிருந்து, அதாவது சிவிலைசேஷன் ஸ்டார்டிங்லேருந்தே மனிதர்களால் பாராட்டப்படுற ஒரு பறவையாகும். மேலும் இது உயர்வையும் மதிப்பையும் வெற்றியையும் குறிக்கிற பறவையாக இருக்குது. நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணும்போது ஃபீனிக்ஸ் பேர்டை தான் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். ஃபீனிக்ஸ் மாதிரி நம்ம முயற்சி செய்யணும், ஃபீனிக்ஸ் மாதிரி மீண்டும் நம்ம விடாத குறிக்கோளை அடையணும்னு அதை தான் ஒரு மோட்டிவேஷனலாக நம்ம எடுத்துப்போமே. இதை விட முக்கியமாக சொல்லணும்னா, மறைந்த ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் புரட்சி தலைவி டாக்டர் ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவிடம் ஃபீனிக்ஸ் பறவையின் வடிவமைப்பில் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படி இருக்குன்னா, அவங்க தொண்டர்களிடம் தோல்வி நேரங்களில் மோட்டிவேட் பண்ணுற வகையில் நம்ம ஃபீனிக்ஸ் பறவையை போல் மீண்டும் எழுந்து வருவோம் என்று தான் எப்போவுமே மோட்டிவேட் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த ஃபீனிக்ஸ் பறவையில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது? ஃபீனிக்ஸ் பறவைனா என்னன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டே டியூன்ட். இந்த அற்புதமான பறவை பெர்ஷியன், ஈஜிப்டியன், கிரீக், ரோமன், ஜூவிஷ் அண்ட் சைனீஸ் புராணங்களில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அதோட கலர் எப்படி இருக்குன்னா, ரெட் கலரில் கோல்டன் கலர் அப்புறம் எல்லோ கலர்ஸ் கலந்து ஃபெதர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இது ரொம்ப உயரத்தில் தான் பறக்கும். அவ்வளோ ஹைட்டில் பறக்கிறதுனால நார்மலாக மக்களால் அதை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சக்தி வாய்ந்த பறவைன்னு சொல்கிறாங்க. மேலும் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, அதோட வெயிட்டை விட அதிகமான வெயிட் இருக்கக்கூடிய உயிரினத்தையும் அது ஈஸியாக கேரி பண்ணிட்டு பறக்குமா. அதுக்கு எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட 2 கை நகங்கள்லையும் 2 யானைகளையும் தூக்கிட்டு கூட ஈஸியாக பறக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபீனிக்ஸ் பறவையோட கண்ணீர் எல்லா காயங்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் எவ்வளோ ஸ்பெஷல் இருந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவைனா நமக்கு ஞாபகம் வர ஒரே விஷயம் என்னென்னா, அழியாத பறவை என்றது தான். ஆமாம், அது 500 வருஷத்துலேருந்து 800 வருஷம் வாழக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஃபீனிக்ஸ் பறவை தன் வாழ்நாள் முடிவுக்கு வர்றதை உணருமா. அப்படி உணரும்போது ஒரு கூடு அமைத்து அதுவே தீய வச்சுட்டு இறந்துரும்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த சாம்பல்ல இருந்து தான் மீண்டும் உயிர் பெற்று பறந்து போகும்னு கதையே இருக்குது. ஃபீனிக்ஸ் பறவை தன் வாழ்நாளை அதுவாக நிர்ணயித்து கொண்டு அது அழிவில்லாத பறவைன்னு புராணம் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஃபீனிக்ஸ் பறவையோட இசை ரொம்ப இனிமையாக இருக்குமா. சூரிய கடவுளே அதோட இசையை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணி கேட்டு ரசிச்சுட்டு போவார்னு சொல்கிறாங்க. மேலும் ஃபீனிக்ஸ் பறவையோடைய மிகப்பெரிய குறிக்கோளே சூரியனை சென்றடையணும்ன்றதானா. அப்படி சூரியனை நோக்கி அது போகும்போது சூரியனோட வெப்பம் தாங்க முடியாமல் தான் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுதணும். பட் அதோடைய குறிக்கோளை என்னைக்கு விடக்கூடாதுன்றதுனால மீண்டும் அந்த சாம்பல்ல இருந்து உயிர் பெற்று பறந்து போகும்னு ஒரு கதையே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கட்டுக்கதைகள் நம்ம சொல்லிட்டே போகலாம். ஃபீனிக்ஸ் பறவை ஆப்பிரிக்கா மற்றும் அரேபிய நாடுகளில் உண்மையாகவே வாழ்ந்ததா சொல்கிறாங்க. பட் அதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஒன்லி ஏன்ஷியன்ட் பெயிண்டிங்ஸ் மட்டும்தான் இருக்கே. பட் உண்மையாகவே ஃபீனிக்ஸ் பறவை வாழ்ந்ததோ இல்லையோ, பட் நம்ம முக்கியமாக அதை சொல்லக்கூடிய கருத்தை நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம லைஃப்பில் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் வந்தாலும், அதாவது ஒரு கோல் நம்ம செட் பண்ணியிருக்கோம், அதை நோக்கி நம்ம போகும்போது எவ்வளோ தடைகள் வரும் தான். பட் அதுக்காக நம்ம அந்த கோலில் இருந்து விலகாமல் ஃபீனிக்ஸ் பறவையை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். நம்மளை நாமே ஊக்கப்படுத்திக்கிட்டு நம்மளோட கோலை நோக்கி நம்ம போக வேணும்ன்றது தான் இதில் முக்கியமான கருத்தே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்ஃபோ சௌமியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Until then, bye from சௌமியா. நன்றி, வணக்கம்.